வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கண்ணன் மீது அளவிலா பக்தி கொண்டு, கண்ணன் என் தோழன், கண்ணன் என் தாய், கண்ணன் என் தந்தை, கண்ணன் என் சேவகன், கண்ணன் என் அரசன், கண்ணன் என் சீடன், கண்ணன் என் சத்குரு, கண்ணன் என் ஆண்டான், கண்ணன் என் காதலன், கண்ணன் என் காந்தன், கண்ணம்மா என் காதலி, கண்ணம்மா என் குலதெய்வம், கண்ணன் என் விளையாட்டு பிள்ளை, கண்ணம்மா என் குழந்தை என கண்ணனை பல்வேறு நிலைகளில் பாடி பரவசமடைந்தவர் மகாகவி பாரதி. கண்ணன் பாட்டில் அமைந்துள்ள 23 பாட்டுகளும் அவரது கண்ணன் மீதான பக்தியை கனிவுற காட்டுவன. இன்று கண்ணன் பிறந்த நாளை முன்னிட்டு மகாகவி பாரதி கண்ணனை ஆண் குழந்தையாகவும் பெண் குழந்தையாகவும் நினைத்து பாடிய 2 பாடல்களை, கண்ணனின் விளையாட்டு பிள்ளை, கண்ணம்மா என் குழந்தை என்ற 2 பாட்டுகளை பாடி பரவசமாகும். அந்த பாடல்கள் இதோ. கண்ணனின் விளையாட்டு பிள்ளை. தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களே கோயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை. தின்னப்பழம் கொண்டு தருவான், தின்னப்பழம் கொண்டு தருவான், பாதி தின்கின்ற போதிலே தட்டி பறிப்பான். என்னப்பன் என்னையன் என்றால், என்னப்பன் என்னையன் என்றால் அதனை எச்சிற்படுத்தி கடித்து கொடுப்பான். தீராத விளையாட்டு பிள்ளை. தேனொத்த பண்டங்கள் கொண்டு என்ன செய்தாலும் எட்டாத உயரத்தில் வைப்பான். மானொத்த பெண்ணடி என்பான், சற்று மணமகிழ் நேரத்திலே கிள்ளி விடுவான். தீராத விளையாட்டு பிள்ளை. கண்ணன் தெருவிலே பெண்களே கோயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை. அழகுள்ள மலர் கொண்டு வந்தே என்னை அழ அழச் செய்து பின் கண்ணை மூடிக்கொள், குழலிலே சூட்டுவேன் என்பான். என்னை குருடாக்கி மலரினை தோழிக்கு வைப்பான். தீராத விளையாட்டு பிள்ளை. கண்ணன் தெருவிலே பெண்களே கோயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை. பின்னலை பின்னின்றிழுப்பான், பின்னலை பின்னின்றிழுப்பான், தலை பின்னே திரும்பு முன்னே சென்று மறைவான். வண்ண புதுச்சேலை தனிலே, வண்ண புதுச்சேலை தனிலே புழுதி வாரி சொரிந்தே வருந்தி குலைப்பான். தீராத விளையாட்டு பிள்ளை. கண்ணன் தெருவிலே பெண்களே கோயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை. புல்லாங்குழல் கொண்டு வருவான், புல்லாங்குழல் கொண்டு வருவான், அமுது பொங்கி ததும்புன்னர் கீதம் படிப்பான். கல்லால் மயங்குவது போலே, கல்லால் மயங்குவது போலே அதை கண்மூடி வாய் தீரந்தே கேட்டிருப்போம். தீராத விளையாட்டு பிள்ளை. கண்ணன் தெருவிலே பெண்களே கோயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை. அங்காந்திருக்கும் வாய் தனிலே கண்ணன் 6-7 கட்டரும்பை போட்டு விடுவான். எங்காகிலும் பார்த்ததுண்டோ கண்ணன் எங்களை செய்கின்ற வேடிக்கை என்றோ. தீராத விளையாட்டு பிள்ளை. விளையாடவா வென்றழைப்பான், வீட்டில் வேலை என்றால் அதை கேளாதிழுப்பான். இளையோரோடாடி குதிப்பான், எம்மை இடையில் பிரிந்து போய் வீட்டிலே சொல்வான். தீராத விளையாட்டு பிள்ளை. கண்ணன் தெருவிலே பெண்களே கோயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை. அம்மைக்கு நல்லவன் கண்டீர், மூளி அத்தைக்கு நல்லவன் தந்தைக்கு மக்தே, எம்மை துயர் செய்யும் பெரியோர் வீட்டில் யாவர்க்கும் நல்லவன் போலே நடப்பான். தீராத விளையாட்டு பிள்ளை. கண்ணன் தெருவிலே பெண்களே கோயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை. கோளுக்கு மிகவும் சமர்த்தன், பொய்மை சூத்திரம் பழி சொல்ல கூசா சலக்கன், ஆளுக்கு இசைந்தபடி பேசி தெருவில் அத்தனை பெண்களையும் ஆகாதடிப்பான். தீராத விளையாட்டு பிள்ளை. கண்ணன் தெருவிலே பெண்களே கோயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை. இப்படி விளையாட்டு பிள்ளையாக தன் குழந்தையாக கண்ணனை பாவித்த பாரதி, கண்ணம்மா என் குழந்தை என்று பெண் குழந்தையாக அது கொஞ்சம் அழகு தனி. அந்த பாடலை இப்போது பார்ப்போம். கண்ணம்மா என் குழந்தை. சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, என்னை கலிதீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய். பிள்ளை கனியமுதே கண்ணம்மா பேசும் பொற்சித்திரமே,
அள்ளி அணைத்திடவே என் முன்னே ஆடி வரும் தேனே. ஓடி வருகையிலே கண்ணம்மா உள்ளம் குளிருதடி. ஆடி திரிதல் கண்டால் உன்னை போய் ஆவி தழுவுதடி. உச்சிதனை முகர்ந்தால் கருவம் ஓங்கி வளருதடி. மெச்சி உனை ஊரார் புகழ்ந்தால் மேனி சீலிர்க்குதடி. கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளந்தான் கல்வெறி கொள்ளுதடி. உன்னை தழுவிடிலோ கண்ணம்மா உன்மத்தமாகுதடி. சற்றுன்முகம் சிவந்தால் மனது சஞ்சலமாகுதடி. நேற்றி சுருங்க கண்டால் எனக்கு நெஞ்சம் பதைக்குதடி. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. என் கண்ணீர் பாவை என்றோ கண்ணம்மா என் உயிர் நின்னதென்றோ. சொல்லும் அழலையிலே கண்ணம்மா துன்பங்கள் தீர்த்திடுவாய். முல்லை சிரிப்பாலே எனது மூர்க்கம் தவிர்த்திடுவாய். இன்ப கதைகள் எல்லாம் உன்னை போல் ஏடுகள் சொல்வதுண்டோ. அன்பு தருவதிலே உன்னை நேர் ஆகும் ஓர் தெய்வம் உண்டோ. மார்பில் அணிவதற்கே உன்னை போல் வைரமணிகள் உண்டோ. சீர்பெற்று வாழ்வதற்கே உன்னை போல் செல்வம் பிரிதும் உண்டோ. ஆக இப்படி கண்ணனை விளையாட்டு பிள்ளையாகவும் கண்ணம்மா என் குழந்தையாகவும் கண்டு ரசித்து ஆனந்தித்தவன் மகாகவி பாரதி. இன்று கண்ணன் பிறந்த நாளில் அதே மகாகவி சொன்னது போல், பாம்பு தலை மேலே நடம் செய்யும் பாகத்தினை புகழ்வோம், மாம்பழ வாயினிலே குழலிசை வன்மை புகழ்ந்திடுவோம் என்று ஆறுதுணையில் குறிப்பிட்டது போல் அந்த கண்ணபிரானின் தாளடிகளை வணங்கி நாம் உயிர்வோம். இதுவரை இந்த பதிவை கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வந்தே மாதரம், வளர்க பாரதம், ஜெய்ஹிந்த். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுடனும் பகிருங்கள். மிக்க நன்றி. பாரதமணி திருநாடு சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்ய கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.